going to see about pulse பற்றி பார்க்க போகிறோம். சரியா, ஹார்ட் பீட் துடிக்கும் போது பல்ஸுன்றது நம்ம மணிக்கட்டு, அதாவது வாட்ச் கட்டுற இடத்துல கையை வச்சு பார்ப்பாங்க இல்லையா, எத்தனை முறை பல்ஸ் இருக்குது அப்படின்றது, அதுதான் பல்ஸு. ஸோ ஹார்ட் இதய துடிப்பு, அதாவது ஹார்ட் பீட் துடிக்க ஆரம்பித்து பிளட் எல்லாம் என்ன ஆகணும், பிளட் ஃபோர்ஸ்டு டு த ஆர்டரிஸ்க்கு வந்து சேரணும். ஸோ அந்த டைமில் ஆர்டரிஸ்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஒவ்வொரு முறையும் எக்ஸ்பேண்ட் ஆகி திரும்ப கான்ட்ராக்ட் ஆகும்போது அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல ஒரு சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். அந்த சவுண்டு வச்சு தான் நம்ம பல்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ ஆர்டரிஸில் பிளட் சர்க்குலேஷன் போகும்போது ஆர்டரிஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நமக்கு ஒரு சவுண்டு கிடைக்க போகலையே, அதுதான் பல்ஸ் அப்படின்னு நம்ம கவுண்ட் பண்ணுவோம். ஸோ தட் இஸ் நியர் த ரெஸ்ட்டில் நம்ம நல்லா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நெக்கில் ஒரு இடத்துல வச்சு, நெக்கில் சைடில் வச்சு கூட நான் ஒரு இடத்துல பார்க்கலாம். ஸோ இந்த நார்மல் பல்ஸ் ரேட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 70லேருந்து 90, ஒரு நிமிஷத்துக்கு 70லேருந்து 90 மினிட்ஸ் துடிக்கும். எல்லாருமே நீங்களும் வச்சு எத்தனைன்னு கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல அழகாக ரெஸ்ட்டில் கையை வச்சு அழுத்தி பிடிச்சோன்னா உனக்கு அங்கே துடிக்கிறது நல்லா தெரியும் பல்ஸு. ஸோ அதை வச்சு நம்ம பார்க்க போகிறது தான் பல்ஸ் ரேட்டு 70லேருந்து 90 per minute. இதோட அதிகமாகவோ இல்லை கம்மியானாவோ அது பிரச்சனை இருக்குல்ல அப்படின்றது. நெக்ஸ்ட்டு கார்டியாக் சைக்கிள். ஸோ கார்டியாக் சைக்கிள் அப்படின்னா கார்டியாக் நடக்கக்கூடிய அந்த சர்க்குலேஷன், ஒரு சர்க்குலேஷன் ஃபுல்லாக ஹார்ட்டில் பிளட் சர்க்குலேஷன் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குது, அந்த பிளட் ஹார்ட் உள்ளார எல்லா இடத்துக்கும் போய் திரும்பி வெளியே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும், அது சுற்றுறது தான் சைக்கிள்னு சொல்லுவோம் இல்லையா. அதில் எத்தனை பகுதி இருக்குது, ரைட் அட்ரியம், ரைட் வென்ட்ரிக்கல், லெஃப்ட் அட்ரியம், லெஃப்ட் வென்ட்ரிக்கல்னு நமக்கு 4 பகுதி இருக்குது. அந்த 4 பகுதியிலும் பிளட் உள்ளே போய் திரும்பி வெளியே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஸோ அந்த சைக்கிளை தான் நம்ம ஒரு சைக்கிள்னு சொல்கிறோம், கார்டியாக் சைக்கிள். ஸோ ஒரு கார்டியாக் சைக்கிள் நடக்கிறதுக்கு 0.8 செகண்ட்ஸ் தான் ஆகுது, 0.8 செகண்ட்ஸ். அப்போ எந்த அளவுக்கு வேகமாக அந்த பிளட் ஆனது நம்மளோட ஹார்ட்டுக்குள்ளார சுற்றி வருது அப்படின்றத திங்க் அபவுட் இட் சார். ஒரு செகண்ட் கூட கிடையாது, 0.8 செகண்ட்ஸில். ஓகே, 0.8 செகண்டில் அந்த நடக்குது. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட், அந்த இடத்துல என்னென்ன ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா அட்ரியல் சிஸ்டோல், வென்ட்ரிகுலர் சிஸ்டோல், வென்ட்ரிகுலர் டயாஸ்டோல். ஸோ 3 ஈவெண்ட்டு தான் அதில் நடக்குது. அட்ரியல் சிஸ்டோல்னால் அட்ரியம் இருக்கு இல்லையா, மேல் பகுதி, மேல் அட்ரியலில் சிஸ்டோல் நடக்குது. சிஸ்டோல்னால் கான்ட்ராக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் நடக்குது வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் நடக்குது. வென்ட்ரிகுலர் கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. வென்ட்ரிகுலர் 4 பிரிச்சுன்னா அதில் கீழே இருக்க 2 வென்ட்ரிக்கல், மேலே இருக்க 2 அட்ரியம் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு அட்ரியல் கான்ட்ராக்ட் ஆகணும், அடுத்தது வென்ட்ரிகுலர் கான்ட்ராக்ட் ஆகணும், அதுக்கப்புறம் வென்ட்ரிகுலர் அதாவது டயாஸ்டோல் ரிலாக்ஸேஷன் நடக்கணும். ஸோ இந்த 3 ஈவெண்ட் தான் நடக்குது. ஸோ அந்த 3 ஈவெண்ட்டோட செகண்ட்ஸ் எவ்வளோ நேரம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ரியல் சிஸ்டோல் 0.1 செகண்ட். இதில் நான் நோட் பண்ண மறந்துட்டேன், யூ நோட் இட். அட்ரியல் சிஸ்டோல் அப்படின்னு சொல்லக்கூடியது 0.1 செகண்ட் தான் நடக்குது. அதுக்கப்புறம் வென்ட்ரிகுலர் சிஸ்டோல்ன்றது 0.3 செகண்ட்ஸ் நடக்குது. வென்ட்ரிகுலர் டயாஸ்டோல் தான் 0.4 செகண்ட்ஸ்க்கு நடக்குது. ஓகேவா, திஸ் இஸ் அபவுட் கார்டியாக் சைக்கிள். நெக்ஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு. ஸோ ஹார்ட்டில் வரக்கூடிய சவுண்டு, எப்படி நமக்கு சவுண்டு ஹியர் ஆகுது. ஸோ டாக்டர் காதில் வச்சு பார்ப்பாங்க, நம்ம கூட நெஞ்சு மேலே காதை வச்சு பார்க்கும்போது இட் வில் பி மேக்கிங் சம் சவுண்டு இல்லையா, லப் டப் லப் டப் லப் டப்னு ஒரு சவுண்டு கிடைக்கும். அந்த சவுண்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் ஹார்ட் சவுண்டு. It is a rhythmic closure and opening of the valves. ஸோ வால் வந்து க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகும்போது தான் நமக்கு அந்த சவுண்டு கிடைக்கிது, லப் டப்னு. ஸோ அந்த சவுண்டு தான் ஹார்ட் சவுண்டு. ஃபஸ்ட்டு சவுண்டு எப்படி கிடைக்கிது, லப்னு கிடைக்கும். செகண்ட் சவுண்டு எப்படி கிடைக்கிது, டப்புன்னு கிடைக்கிது, லப் டப். ஸோ ஃபஸ்ட்டு சவுண்டு LUBB லப், செகண்ட் சவுண்ட் அழுத்தமாக டப், DUBP. ஓகேவா. ஓகே, ஃபஸ்ட்டு சவுண்டு லாங்கர் டியூரேஷன், அதாவது நிறைய நேரம் எடுத்துக்கும். ஃபஸ்ட்டு சவுண்டு கேட்கும்போது கொஞ்சம் அதிக செகண்ட்ஸை போகிற மாதிரி தெரியும். இட் இஸ் ப்ரொடியூஸ்டு, எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா ட்ரைகஸ்பீட் வேல்வு அண்டு பைகஸ்பீட் வேல்வும், அது ரெண்டோட க்ளோஸர், அதை க்ளோஸ் ஆகும்போது நமக்கு அந்த சவுண்டு லப்னு கேட்குது. அடுத்தது செகண்ட் சவுண்ட் எப்படி இருக்கும், ஷார்ட்டர் டியூரேஷன், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் டியூரேஷன், ரொம்ப அதிகமாக நேரம் இருக்காது. ஸோ அந்த டியூரேஷன் எதனால் வருது அப்படின்னா பை மீன்ஸ் ஆஃப் க்ளோசர் ஆஃப் செமிலூனார் வால்வோட க்ளோஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய சவுண்டு தான் செகண்ட் சவுண்டு டப். ஸோ இதுதான் ஹார்ட் சவுண்டு. இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக்ஸு, யூ கோ த்ரூ இட். ஓகே.